அடுத்தது இப்போ மேஜராக இஷ்யூ என்னென்னா இந்த டஸ்ட் அலர்ஜி. நம்ம ஆல்ரெடி பொல்யூஷனில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த பொல்யூஷனில் வாழறதை விட நம்ம வந்து பாதி நேரம் வந்து தும்பிட்டல், இருமல், காய்ச்சல், கோல்டு, இதுதான் மேஜர். இப்போ எங்கே கேட்டாலும் இதுதான். கேட்டால் சைனஸ் மைக்ரேன்ங்கிறாங்க. இந்த சைனஸ் மைக்ரேன் இதில் வந்து உங்களுக்கு யோகாவில் வந்து க்யூர் பண்ண முடியுமா? நம்ம யோகக்கலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா யோகாசனங்கள் இருக்கின்றன, நாடி சுத்தின்னு இருக்குது. நம்ம உடம்பில் 72,000 நாடி நரம்புகள் இயங்குகின்றன. இந்த 72,000 நாடி நரம்புகளையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான் நாடி சுத்தி. இந்த நாடி சுத்தி அப்படிங்கிற ஒரு பயிற்சியை முறையாக பயின்றுட்டோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆஸ்மா வராது, மூக்கடைப்பு வராது, இருமல் அடிக்கடி வராது, அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கிறது. இப்போ இதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, ஒருவருக்கு ஒரு ஜலதோஷம் பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி இருமிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவரும் உடலால் பாதிக்கப்படுகின்றார். அவர் உடம்புலேருந்து வரக்கூடிய அந்த கிருமிகள் மற்றவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. ஒரு பப்ளிக் பிளேஸில் இருமுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை தும்மல் வருது, அதிலிருந்து வரக்கூடிய அந்த கிருமிகள், அந்த உணர்வலைகள் மற்றவர்களையும் தாக்கும். அப்போ நம்ம வாழ்க்கை நம்மளும் வளமாக இருக்கணும், மற்றவர்களும் நலமாக இருக்கணும். அப்படி நம்ம வாழணும்னா ஒவ்வொருவருமே இந்த நாடி சுத்தியை பயிற்சி பண்ணிடணும். நாடி சுத்தி மிக எளிமையான பயிற்சி. இதை பயின்றுட்டிங்கன்னா ஜலதோஷம் பிடிக்காது, இருமல் வராது, அடிக்கடி தும்மல் கூடிய நிலை வராது, நம்ம உடல் சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக வாழலாம். நிறைய நபர்கள் எனக்கு நிறைய தெரியும், நிறைய பயின்றிருக்கேன், நிறைய கற்றுருக்கேன்னு சொல்லுவாங்க. பேருக்கு பின்னாடி நிறைய டிகிரி போட்டிருப்பாங்க. தன் உடலை பற்றிய அறிவு நமக்கு இல்லை. நம்ம உடம்பில் பார்த்திங்கன்னா மூக்கில் 2 நாசி இருக்குது, இடது நாசி, வலது நாசி. இப்போ இடது நாசி சந்திரக்கலை, அது வந்து குளிர்ச்சி. வலது நாசி சூரியக்கலை, அது வந்து வெப்பம். இப்போ பாருங்கள், பகலில் நமக்கு எது நன்றாக இயங்கணும்னா இடது நாசி வழியாக மூச்சு நல்லா போய்கிட்டே இருக்கணும், சந்திரக்கலை. பகலில் சூரியன் இருக்குது, அப்போ சூரிய ஒளியில் படுகின்ற அந்த வெப்பத்தை சால்வேஷன் பண்ணுறதுக்கு இடது நாசி வழியாக நன்றாக மூச்சு ஓடணும். இரவு பார்த்திங்கன்னா வலது நாசி வழியாக மூச்சு ஓடணும். இரவு சந்திரன் வந்துருச்சு, குளிர்ச்சி ஆகிருச்சு, அப்போ உடம்புல உஷ்ணம் நன்றாக இருப்பதற்கு வலது நாசி வழியாக மூச்சு ஓடணும். இப்போ இந்த பயிற்சி நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சி தான் நாடி சுத்தின்னு சொல்லக்கூடிய எளிமையான ஒரு பயிற்சி. 2 நாசியிலே இருக்கக்கூடிய அடைப்புகளை நீக்குகின்றது. இப்போ நீங்கள் ஏற்கனவே சொல்லிங்க பொல்யூஷனில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், உண்மைதான். நம்ம வெளியே போயிட்டு வருகின்ற பொழுது அந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக நுரையீரலுடைய முதல் அடுக்கு 2ஆம் அடுக்கில் போய் அப்படியே பதிஞ்சிரும். அப்போ அந்த நாடி சுற்றி ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது தான் அந்த நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய டஸ்ட்டு ஃபுல்லாக வெளியே போகுது. நம்ம நுரையீரலுக்குள் பல முடிச்சுக்கள், காற்று பைகள் இருக்கின்றன, அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியே செல்கின்றன, சுத்தமான பிராண காற்றை அது எடுத்துக்கொள்கின்றது. அப்போ இதுவரைக்கும் யாராருக்கெல்லாம் ஜலதோஷம் அடிக்கடி பிடிக்கின்றதோ, மூக்கடைப்பு இருக்கின்றதோ, இருமல் வருகின்றதோ, சளி வருகின்றதோ, அவர்கள் அனைவருமே இப்பொழுது செய்கின்ற இந்த நாடி சுத்தியை பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக 72,000 நாடி நரம்புகளும் நன்றாக இயங்கும், வளமாக நலமாக வாழலாம். இப்போ இந்த பயிற்சியை நேரடியாக காண்போம். நாடி சுத்தி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். உடல், மனம், மூச்சு 3ஐயும் சரிப்படுத்திக்கணும். இடது கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது கை தான் யூஸ் பண்ணுறோம். பெருவரலால் வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, இடது நாசிலே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. நல்லா டீப் இன்ஹேல் பண்ணுங்கள், டீப் எக்ஸேல் பண்ணுங்கள். மூச்சு உள்ளழுக்கும் போது ஸ்டமக்கு வெளியே வரணும், மூச்சு வெளியே விடும்போது ஸ்டமக்கு உள்ளே போகணும். அந்த உணர்வோடு பயிற்சி பண்ணுங்கள். 10 முறை இடது நாசிலே மூச்சை உள்ளழுக்கிறோம், இடது நாசிலே மூச்சு வெளியே விடுறோம். ஒரு 10 டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்லா டீப் இன்ஹேல், டீப் எக்ஸேல் பண்ணுறோம். நல்லா இதான் ஆழ்ந்த சுவாசங்கிறது. உடல் முழுக்க நல்ல ஒரு பிராண ஓட்டம் கிடைக்கும். இது முதல் பயிற்சி. இப்போ மோதிர வரனால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே நல்லா மூச்சை உள்ளழுங்க, வலது நாசிலே நல்லா மூச்சை வெளியே விடுங்க. நல்லா சவுண்டாக அந்த மாதிரி ஒரு 5 முறை நல்லா சவுண்டாக மூச்சை உள்ளழுங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு ஃபுல்லாக வெளியே வந்துடும். அடுத்த 5 முறை ஸ்லோவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. பாருங்கள், சந்திரக்கலை, சூரியக்கலை, வலது நாசி, இடது நாசி 2இல் இருக்கக்கூடிய டஸ்ட்டை ஃபுல்லாக சுத்தப்படுத்திகிட்டே வரோம். இதில் ஒரு 10 முறை பண்ணிடணும். இது 2வது பயிற்சி. இப்போ 3வது என்ன பண்ணுறோம், இடதில் மூச்சை உள்ளழுங்க, நல்லா அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க, ஸ்லோவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் இடதில் மூச்சை நல்லா உள்ளழுங்க, முடிந்த அளவு. வலது நாசியில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க, ஸ்லோவாக நிதானமாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் இடதில் மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக. வலது நாசியில் பொறுமையாக மூச்சு வெளியே விடுங்க. இதேபோல் 10 முறை பண்ணிக்கிடணும். இப்போ அப்படியே மாற்றி பண்ணுறோம். வலது நாசியில் மூச்சை உள்ளழுங்க, அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் பொறுமையாக மூச்சை வெளியே விடுங்க. இதே மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாசிலையும் 10 முறை பண்ணுறோம். இப்போ 2 கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானம் செய்யவும் ஒரு 10 வினாடிகள். நேயர்களே பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு பயிற்சி. நம்முடைய உண்மையான சொத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மூச்சு தான், ஜீவன் தான். நமக்கு பேங்கில் 1 கோடி இருக்குது, ஆனால் உடம்புல மூச்சு இல்லை அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ மூச்சு தான் இறைவன் கொடுத்த அற்புதமான சொத்து. அதான் திருமூலர் பார்த்தீங்கன்னா, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அளக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை அளக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அது ஆமை அப்படிங்கிறாரு. எவ்வளோ மூச்சு உள்ளே இழுக்கிறோம், எவ்வளோ மூச்சு நிறுத்துகிறோம், எவ்வளோ மூச்சு வெளியே விடுறோம், இந்த கணக்கு யார் நன்றாக தெரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் கடைசி காலத்தில் யமன் வந்தால் கூட யமனையே எட்டி உதைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்ற மாமனிதராக திகழ்வார்கள். நீங்கள் ஜீவன் மேல் சிந்தனை செய்தீர்கள் என்றால் மரண பயமே வராது. இது ஜலதோஷத்தை மட்டும் நீக்கலை, நமக்கு இருமலை மட்டும் நீக்கலை, அதையும் தாண்டி மரண பயத்தை நீக்குகின்றது. நாம் ஜீவனை அடிக்கடி சிந்தையில் நினைக்கின்ற பொழுது கடைசியில் இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் தான் இந்த உடலை விட்டு ஜீவன் வெளியே போகும் அப்படிங்கிற இன்ட்யூஷனை அந்த ஜீவனே நமக்கு கொடுத்துரும். அதான் ஜீவனை சிந்தையில் நினைத்து நிற்றலே தியானம். இது உயர்ந்த நிலை. இப்போ நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, இந்த பயிற்சியை நீங்கள் பயின்றீங்கன்னா நிச்சயமாக ஜலதோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம், மூக்கடைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம், இருமல் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கும் நலமாக இருக்கும், மற்றவர்களுக்கும் நலமாக வாழச் செய்யக்கூடிய அளவுக்கு நம் உடம்பிலிருந்து வரக்கூடிய உணர்வலைகள் நல்லது செய்யும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக நலமாக வாழுங்கள்.